Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Jai Radha Govinda Radha Govinda Radha Govinda Radhe. Jai Radha Govinda Radha Govinda Radha Govinda Radhe. Hare Krishna. ஸோ யூடியூப் லைவ் வர ஆரம்பிச்சது. உங்களுக்கு வந்து நம்ம இன்னைக்கு வந்து டே 11 11வது அத்தியாயம் விஸ்வரூப தரிசனம் பார்க்க போறோம். விஸ்வரூப தரிசனம் பகவானுடைய விஸ்வரூப தரிசனம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया साक्षीरुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. श्री श्री राधा गोविंद ISKCON मंगलोर அந்த டைட்டிஸ்க்கு நம்மளோட பணிவான வணக்கத்தை வச்சுக்கலாம். இன்னையோட அத்தியாயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஸ்வரூப தரிசனம் அப்படின்ட்டு வந்து சொல்றது. இந்த விஸ்வரூப தரிசனம்ன்றது ஏன் விஸ்வரூப தரிசனம் கொடுக்கணும்? இனி ஐடியா? பகவான் ஏன் விஸ்வரூப தரிசனம் கொடுக்கணும் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஏன்னா அந்த மாதிரி நான் பெறப்பட்டவன் அதெல்லாம் வந்து சொல்லிட்டாரு. நீ ஏன் அவர் வந்து விஸ்வரூப தரிசனம் கொடுக்கணும்? ஏதாவது ஒரு க்ளூ நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன் பகவான் வந்து விஸ்வரூப தரிசனம் தரும்? ஏதாவது ஒரு கெஸ் ஒர்க் பண்ணுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? மாதாஜி, இது வரைக்கும் வந்து பகவான் வந்து அவர் வந்து சொல்லிட்டு மட்டும்தான் இருந்தாரே தவிர இப்ப விஸ்வரூபம் தரிசனம் கொடுத்தா இதுலயும் ஒரு ப்ரூஃப் மாதிரி ஆயிரும். இருக்கலாம். வெரி குட், எக்ஸலென்ட். அப்புறம் எனி அதர் கெஸ் ஒர்க்? இந்த உலகத்துக்கு ஏதாவது நீதி சொல்ல வரலாம், பகவத்கீதையில சொல்ற மாதிரி ஏதாவது இந்த உலகத்துக்கு சொல்ல வரலாம், எப்படி லைஃப் லீட் பண்ணணும்ன்ற ஒரு நேத்து சொன்ன மாதிரி அந்த சீக்ரெட்ஸ் அது சொல்றதுக்காகவும் இருக்கலாம். ஓகே. இது வந்து இந்த ப்ரூஃப் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த ப்ரூஃப் வந்து யாருக்கு கொடுக்கணும்? யாருக்கு ப்ரூஃப் கொடுக்க? அர்ஜுனருக்கு மாதாஜி. அர்ஜுனர் வந்து இதுவெல்லாம் ஃப்ரெண்டா பாத்துருக்காரு. இப்போ வந்து அவரோட ஒரிஜினல் ஃபார்மை வந்து பகவான் காட்டுறாரு. ஆமா. சோ அர்ஜுனருக்கு தான் ப்ரூஃப் மாத்திரமா இல்ல வேற யாருக்கெல்லாம்? எல்லாருக்குமே மாதாஜி, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்துக்குமே. ஆமா. சோ இது சொன்னானே என்ன ஆகும்? அவர் வந்து பகவான் சொல்லிட்டாரு, ஆண்டவர் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அடுத்தது நம்ம என்ன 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 இது பண்ணலாம்? இவர் வந்து நம்மளுடைய விஸ்வரூப தரிசனம் பார்த்தாச்சு. சோ இனிமேல் எல்லாருக்கும் எனக்கு புரிஞ்சுப்படுத்து, எல்லாரும் வந்து புரிஞ்சுட்டாங்க, நான் தான் கடவுள் அப்படின்னு புரிஞ்சுட்டாங்க. சோ இனிமேந்து எல்லாரும் கிருஷ்ணர் தான் அப்படின்ட்டு வந்துருவாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு நினைச்சுப்பாரு அவரு. எல்லா மக்களும் வந்து கிருஷ்ணர் தான் இவரு, சோ நோ டவுட் அபவுட் இட் அப்படின்னு நினைச்சுட்டு அவரை ஃபாலோ பண்ணுவாங்களா? எப்படி, என்ன சொல்றீங்க? எனி கெஸ் ஒர்க்? பக்தி தொண்டுல ஈடுபடுவாங்க. பக்தி தொண்டுல ஈடுபடுவாங்க. யாரெல்லாம்? அதுவும் எல்லாரும் வந்து கிடையாது இல்லையா? இந்த இது 3வது அத்தியாயத்தில் சொல்ற மாதிரி எல்லாரும் வருவாங்க. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வந்து எதில் வருவாங்க? பக்தியில வந்து வருவாங்க. ஆனா யாரோ ஒருவர் தான் அதுல வந்து என்னிடம் வந்து சரணடைவார்கள் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. சோ இப்ப வந்து சொல்றதும் அதுதான். உங்க ஸ்கூல்ஸ்ல எல்லாமோ அதுதான் வந்து பண்ணுவாங்க, காலேஜஸ் எல்லாமோ வந்து பண்ணுவாங்க. நிறைய வந்து லெக்சரர்ஸ் ஆகட்டும், பிரின்சிபல் ஆகட்டும் அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. தினம் ஏதாவது ஒரு
நாட்டு நடவடிக்கை எடுத்து அதுல வந்து ஒரு டாக் இருக்கும் நிச்சயம். ஏதாவது ஒரு ப்ரொஃபஸர் வந்து பேசுவாங்க இல்லையா? சோ பேசும்போது உடனே வந்து சில பேரெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப கவனத்தோட வந்து கேட்டு ஓகே நம்மளுக்கு ஏதாவது இந்த மாதிரி துன்பம் வந்தது அப்படின்னா நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஓரமா ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி நம்மளோட ஓரமா ஒரு மெமரியில போட்டு வச்சிருவோம். சில பேர்ல என்ன சொல்லுவாங்க, என்ன பாருங்க இது அருவை வந்துட்டு நேத்தும் அறுத்துட்டாங்க, இன்னைக்கும் அறுத்துட்டாங்க, இன்னைக்கு கிளாஸ் போய் சேர்ந்த மாதிரிதான் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடியவர்கள்லாம் கூட இருக்காங்க இல்லையா? சோ அப்பேற்பட்ட மக்கள் எல்லாம் கூட இருக்கக்கூடிய இடத்துல சோ இவர் வந்து இந்த விஸ்வரூப தரிசனம் காமிக்கிறாரு அப்படின்னா இது வந்து ப்ரூஃப் வந்து அர்ஜுனருக்கு மாத்திரம் இல்ல, உலக மக்களுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் வந்து இது பண்றாரு. என்ன அப்படின்னா ஒரு கடவுள் அப்படின்னா அவருக்கு வந்து விஸ்வரூபம் அப்படின்றது எடுக்க தெரியணும். சோ இப்ப எல்லாருமே வந்து நான் தான் கடவுள் நான் தான் கடவுள் சொல்லிட்டு நிறைய பேர் போலி சாமியார்கள்லாம் வராங்க இல்லையா? அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் தான் கடவுள் அப்படின்வாங்க. சோ கடவுள் அப்படின்னா ஓகே நீங்க கடவுள் தானே, உங்களோட விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும் நானு காமிக்க முடியுமா அப்படின்ட்டு நீங்க தைரியமா வந்து கேட்கலாம். சோ எப்ப வந்து அவங்களால விஸ்வரூப தரிசனம் காமிக்க முடியாதோ அப்ப அவங்க வந்து கடவுள் கிடையாது அப்படின்ற ஒரு இது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சோ இது இந்த கேள்வியுற்றோர்னு சொல்றாங்க இல்லையா? யாரெல்லாம் பகவானை சரணடைவார்கள்னா உங்களுக்கு வந்து யாரெல்லாம் துன்பத்தில் இருக்கிறார்களோ, கேள்வியுற்றார்களோ, செல்வத்தை விரும்புவர்களோ, ஞானிகளோ அப்படின்னு சொல்றாங்களே அந்த கேள்வியுறுபவர்களுக்கு மத்தியில இந்த இதெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் வந்து புரிதல் வந்துடும். ஆஹா இத்தனை நாள நம்ம அந்த சாமியார் நம்பின்னு இருந்தோமே, அவருக்கு வந்து சும்மா அவர் வந்து கடவுள் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம பகவத்கீதை கிளாஸ் படிச்சதுனால நம்மளுக்கு வந்து அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்க முடியா இருக்கு. அவரும் வந்து அதுக்கு சரியான பதிலே சொல்ல தெரியல. ஆஹா இவரெல்லாம் வந்து நம்ம நம்பிட்டு இத்தனை நாள் இருந்தோமே, சரி ஓகே இனிமேந்து இவர் நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மெதுவா என்ன பண்ணுவோம், அந்த போலியா இருக்கக்கூடியவர்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிப்போம். சோ அதுதான் இந்த இதுல வந்து சொல்றாங்க. சோ பகவான் வந்து அர்ஜுனனுக்கு ஏற்கனவே வந்து தெரியும். அவங்க எல்லாம் தான் ஒன்னா டிராவல் பண்றாங்க. கிருஷ்ணரும் அர்ஜுனரும் நண்பர்களா எத்தனையோ ஜென்மங்களா வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாரும் மக்களுக்காகவும் இந்த மூடர்கள் அப்புறம் வந்து நாத்திகவாதிகள் அவங்களுக்கு எல்லாம் தான் அவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு எல்லாம் நீங்க தைரியமா வந்து கேட்கலாம். கடவுள் இல்ல அப்படின்னும் போதெல்லாம் வந்து சொல்லும் போது இந்த மாதிரி எல்லாம் உங்களால வந்து ஏதோ ஒரு செடியை வந்து படைக்க முடியுமா? இப்போ எங்கேயுமே எதுவுமே எடுக்கக்கூடாது. கடவுள் கொடுத்த எந்த பொருளையும் எடுக்கக்கூடாது. இந்த பூமியில இருந்து எதுவும் எடுக்க முடியாது. ஆனா நீங்க வந்து கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு வந்து கேட்கலாம். எதுவுமே எடுக்கணும். மூலப்பொருள் வந்து இந்த பூமியில இருந்து எதுவும் எடுக்கக்கூடாது. எடுக்காம நீங்களா ஏதாவது உருவாக்க முடியுமா அப்படின்றத நம்ம வந்து கேட்கலாம். அது நிச்சயம் வந்து சாத்தியமே கிடையாது. அதுதான் பகவத்கீதையில வந்து சொல்றாங்க. எங்கெல்லாம் நீ என்னெல்லாம் இங்க இருந்து எடுத்துன்னு போனோம்னு நினைச்சுட்டு இருக்கியோ இந்த ஜடபூமியில இருந்து எல்லாம் உன்னால ஒண்ணுமே எடுத்துன்னு போக முடியாது. ஒத்த பைசா எடுத்துன்னு போக முடியாது. உன்னால எல்லாத்தையும் இங்கதான் விட்டுட்டு போகணும். நீ வந்து வெறும் கையோட தான் நீ வீசிட்டு போகணும் அப்படின்ட்டு, வெறும் கையோட வந்து வெறும் கையோட தான் வீசிட்டு போகணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுதான் வந்து கடவுளுடைய ஒரு இது. அவர் அவருக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ அந்த மாதிரியான ஒரு இதுதான் வந்து விஸ்வரூப தரிசனத்துக்கு. அதுல வந்து அண்ட சராசரங்கள் அத்தனையும் நம்ம வந்து பார்க்க முடியும். ஓகே போறதுக்கு முன்னாடி அத்தியாயம் 10 வந்து பார்த்தோம் இல்லையா? சோ அடித்தளம் எது போடுறாங்க அப்படின்னா 10வது அத்தியாயத்திலேயே இந்த 11 அத்தியாயத்தோட அடித்தளம் வந்து போட்டுறாங்க. முதல்ல என்ன சொல்றாங்க, கிருஷ்ணர் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னும் போது அப்புறம் வந்து மெதுவா அவர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. கிருஷ்ணர் தான் வந்து ஆதாரம். அவரை வந்து ஜாஸ்தி நம்மளுக்கு வந்து புரியவே புரியாது. அச்சிந்திய பேதம் அப்படின்ட்டு வந்து பேத தத்துவம் அப்படின்னு அது வந்து இப்ப சைத்தன்யர் வந்து கொண்டு வந்தது. அது என்ன பகவானை வந்து புரிஞ்சுக்க முடியாது. அவர் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரியும் இருக்கு, ஹெல்ப் பண்ணாத மாதிரியும் இருக்கு. ஆனா எல்லாம் அவர் தான் வந்து பண்றாரு. சோ அவரை வந்து ஜாஸ்தி நம்மளுக்கு வந்து தெரியாது. சோ ஆனா எதுக்கு ஏன் அப்படின்னா அவர் தான் எல்லாத்துக்குமே ஆதாரம் வந்து சப்போர்ட். அவரோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா இந்த இதெல்லாம் இந்த கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருக்கும். நம்ம வந்து எங்க இருக்கோம் ஏது இருக்குன்னு தெரியாது. நம்மளுக்கு வந்து இரவு எது பகல் எதுன்னு இருக்காது. சோ எல்லாத்தையுமே வந்து ஒரு கட்டுக்கோப்புல வச்சிருக்கக்கூடியதான் வந்து பகவானுடைய செயல் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பகவான் என்ன பண்றாரு அப்படின்ட்டு நம்ம கேட்கும்போது இதெல்லாம் தான் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஏன் நம்மளுக்கு இந்த 24 மணி நேரம்ன்றது நம்மளுக்கு வந்து போறவே மாட்டேன்றது. சில சமயம் வந்து ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கும். சோ அந்த அந்த சமயத்துல நம்மளுக்கே இந்த ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கே நம்மளால ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கும்போது பகவான் வந்து அண்ட சராசரங்கள் அத்தனையும் வந்து காத்தருள்கின்றார் போது அவருக்கு எப்படி இருக்கும், டைம் வந்து போருமா? சோ அதுதான் வந்து அந்த இதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது.
சோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவரை வந்து தூய பக்தியோட நம்ம வழிபட வேண்டும். இந்த பகவத்கீதையோட சாராம்சமே என்ன அப்படின்னா தூய பக்தியில எப்படி பகவானை வழிபடுறது அப்படின்றத உபதேசிக்கிறது தான் இந்த பகவத்கீதை. அர்ஜுனர் வந்து என்ன பண்றாரு, எல்லாம் வந்து விளக்குகின்றார். நான் எல்லாம் என்ன நான் தான் ஆதாரணும், நான் வந்து எனக்கு வந்து இது பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது, என்னில்ன்றதுதான் எல்லாமே நீங்க தோன்றினீங்க, முக்குணங்களும் என்கிட்ட தான் வந்தது. ஆனா எனக்கும் இந்த ஜடபூமியை நான் வந்து படைச்சாலும் எனக்கும் இந்த ஜடபூமிக்கும் சம்பந்தம் கிடையாது. என்னுள் நீங்கள்லாம் இருக்கீங்க, ஆனால் உங்கள நான் எல்லாம் இருக்கேன். ஆனா நான் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு அப்படின்னா அது என்னை பாதிப்பது கிடையாது அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. சோ நம்ம எல்லாருமே உயர்ந்த சக்தி, பகவானுடைய உயர்ந்த சக்தியிலேருந்து வந்திருக்கோம். நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா வந்து பர்மனன்ட். நாம எல்லாமே நம்ம உடல் எடுத்த நாம எல்லாருமே வந்து டெம்பரரி அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த நிலையை வந்து அர்ஜுனன் வந்து ஏற்றுக்கொண்டார். உடனே அவர் வந்து கேக்குறாரு, கிருஷ்ணா நான் உன்னை எல்லாம் வணங்கணும், உன்னை நேரம் பார்க்க முடியல அப்படின்னா நீ எங்க இருக்க அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு வந்து நான் அதெல்லாம் வணங்க ஆரம்பிப்பேனே அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இந்த இதெல்லாம் வந்து சொன்னதுனால்தான் நம்ம வந்து இந்த சனாதன தர்மம் ஃபாலோ பண்ணக்கூடிய இந்தியால நம்ம வந்து எல்லாமே வணங்குவோம். நம்ம பாம்பு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க வணங்குவோம். அப்புறம் வந்து வேப்ப மரமோ, அப்புறம் வந்து இந்த அரச மரமோ, எல்லாத்தையுமே நம்ம வந்து பசுவை பார்த்தீங்கன்னா பசுவை வணங்குறோம். இது எல்லாமே எதனால அப்படின்னா எல்லாத்துலயுமே வந்து பகவானுடைய ரூபம் வந்து பாக்குறோம். இப்ப வந்து கங்கையை பார்த்தாச்சு அப்படின்னா நம்ம வீட்டுல அந்த ஒரு சின்ன சொம்புல கொண்டு வந்து வச்சுக்கிறோம், அதை வந்து வழிபடுறோம். ஏன் அப்படின்னா அதெல்லாம் வந்து பகவான் இருக்காரு அப்படின்ற ஒரு நம்மளுக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே அது ஊறினது அப்படின்னு வந்து சொல்லணும். நம்ம பிளட்லயே வந்து அது இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சோ அதுதான் பகவான் வந்து ஒன்னொன்னுலயே இருக்கேன் அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து 80 மேல வந்து சொல்றாரு நான் இதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு நான் இது எல்லாமே ஒரு உதாரணம் தான், ஏன்னா பகவானுடைய வைபவங்கள் வந்து எல்லையற்றவை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அடுத்தது 11வது அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். 11வது அத்தியாயத்துல அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு, கிருஷ்ணா நான் உங்களுடைய யூனிவர்சல் வடிவம், அதாவது உலகளாவிய ஒரு வடிவத்தை நான் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பார்க்கணும் கிருஷ்ணா எனக்கு காமி அப்படின்ட்டு வந்து சொல்லல அவர் அதிகாரத்தோட. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு கோரிக்கை தான் வைக்கிறாரு. கோரிக்கை வச்சுட்டு அவரு எப்படி இது பண்றாரு அப்படின்னா அதுக்கு நான் தகுதியாக நான் இருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த வடிவத்தை காண்பீங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நாம என்ன பண்றோம், நிறைய இடத்துல வந்து நம்மளுடைய ஈகோவை வந்து காமிச்சு எனக்கு வந்து இது இப்ப எனக்கு வந்து அது பெறக்கூடிய தகுதி இருக்கோ இல்லையோ அப்படின்றதெல்லாம் பாக்குறது இல்ல. என்னோட ஈகோவை வச்சு நான் என்ன சொல்றேன், எனக்கு நீங்க வந்து வழிவிட்டுதான் ஆகணும், நான் இந்த இடத்துக்கு கண்டிப்பா போய் தான் ஆவேன் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா. சோ அந்த மாதிரி எல்லாம் வந்து அர்ஜுனன் சொல்லாம எனக்கு அந்த தகுதி இருந்ததா, உங்களை வந்து அந்த யூனிவர்சல் வடிவம் உங்களுடைய விஸ்வரூபத்தை பாக்குறதுக்கு தகுதி இருந்தது அப்படின்னா எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்ட்டு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்றாரு. சோ உடனே வந்து என்ன பண்றாரு, அர்ஜுனர் கிட்ட வந்து பகவான் வந்து சொல்றாரு நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உருவம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இங்க இருந்து நம்ம ஒரு லெசன் வந்து கத்துக்கலாம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த இடத்துக்கு போறோமோ, சப்போஸ் இப்ப வந்து என்னோட ஸ்கூல்ல வந்து பசங்க எல்லாம் நிறைய பேர் லீவ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பசங்க எல்லாம் லீவ் போட்டு 2 நாள் ஆகும் வரத்துக்கு அப்படின்லாம் வந்து லெட்டர் கொடுப்பாங்க. சோ 3ஆவது நாள்ல அவங்க வந்தாங்க அப்படின்னா எங்க போனீங்க, மேம் வி வென்ட் டு டெம்பிள் அப்படின்னா, விச் டெம்பிள், நோ மேம் ஐ டோன்ட் நோ மேம் பட் மை மாம் டுக் மீ டு டெம்பிள் அப்படின்னாங்க. சோ என்ன அப்படின்னா நம்ம பெரியவங்களா இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பசங்களுக்கு முதல்ல நம்ம எங்க கூட்டிட்டு போறோம், அதனோட இது என்ன, அந்த அந்த கடவுளுடைய பெயர் என்ன, அதுக்கு என்னத்துக்கு ரொம்ப முக்கியமானது, அந்த இது தல விருட்சம் என்ன அப்படின்ட்டு வந்து அதெல்லாமே வந்து சொல்லணும். அந்த பகவான் அந்த கடவுளுடைய ஹிஸ்டரியை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுட்டு பசங்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும் அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து தவறிடுறாங்க. சோ இங்க வந்து பகவான் என்ன பண்றாரு, நான் வந்து உனக்கு வந்து என்னோட விஸ்வரூப தரிசனம் பாக்குறேன், காமிக்க போறேன், அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு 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 ஜஸ்ட் ஒரு க்ளூ மாத்திரம் கொடுக்குறாரு. சோ அப்போ வந்து ஹீல் கெட் ஹிம்செல்ஃப் ப்ரிப்பேர்ட் இல்லையா, நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆயிடுவோம். இப்ப நீங்க வந்து கேட்டீங்கல்ல லெவல் 2 வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு க்ளூ வந்து கேட்டீங்கல்ல, லெவல் 2 க்ளூ கொடுத்த உடனே இப்ப நாம வந்து டிசைட் பண்ணிக்கலாம், ஆஹா ரொம்ப எனக்கு சிரமம் இருக்காது போல் இருக்கு, அதனால நான் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு ஒரு க்ளூ வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சோ அதே மாதிரிதான் இங்க அர்ஜுனனுக்கு வந்து அந்த க்ளூ வந்து கிடைக்கும்.
அர்ஜுனன் வந்து எல்லாத்தையும் பாக்குறாரு. அதை வந்து விவரமா ரன்னிங் கமெண்ட்ரி மாதிரி வந்து கொடுக்குறாரு. பார்த்துட்டு அப்புறம் அவரோட விஸ்வரூப தரிசனம் ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னோடனே உடனே அவருக்கு வந்து இதுவா போயிடுது. தன்னோட நண்பன் பக்கத்துல இப்போ இருக்காரு, என் பக்கத்துலயே நண்பர் இருக்காரு, அங்க வேற பெருசா வந்து பார்க்க முடியுது. ஆனா உடனே வந்து அவர் கேக்குறாரு கிருஷ்ணன், கிருஷ்ணா நீ யாரு? எல்லாமே காமிக்கிறாரு அதுல. அண்ட சராசரங்கள் அத்தனையும் அது அவர் இதுல இருக்கிறதுனால இப்ப எப்படி வந்து ஒரு ஹோல் வேர்ல்டு வந்து அத்தனையும் கம்ப்ளீட்டா எல்லாமே வந்து அவரோட உடம்புல தெரியுது அப்படின்னு நம்மளுக்கு எப்படி பக்குன்னு ஆகும் இல்லையா? அந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து ஆன உடனே நீங்க யாரு அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து பதில் சொல்றாரு, நான் வந்து காலம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவரு பார்த்த உடனே அவருக்கு வந்து இப்ப இத்தனை நிறைய தலைகள்லாம் வந்து பார்க்கும்போது அவருக்கு வந்து உடனே ஒரு இது அர்ஜுனர் வந்து ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஜபம் பண்ணிட்டு நீங்க வந்து உங்களோட இதை வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்துல இருந்து நீங்க வெளியில வந்துருங்க, நான் வந்து உங்களுடைய அந்த 4 புஜங்களுடைய ரூபத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்புறம் 2 கைகளோட இது ரூபத்தை வந்து பாக்குறாரு அவரு. சோ இது வந்து ஏன் வந்து அர்ஜுனனுக்கு வந்து காமிச்சாரு, ஏன் மத்தவங்களுக்கு எல்லாம் காமிக்கல அப்படின்றது ஏதாவது ஒரு கெஸ் ஒர்க் பண்ண முடியுமா? அர்ஜுனனுக்கு மாத்திரம் காமிச்சாரு, ஏன் மத்தவங்களுக்கு எல்லாம் காமிக்கல? ஏன்னா போன அத்தியாயத்திலேயே சொன்ன மாதிரி பொறாம இல்லாம அந்த மாதிரி. வெரி குட், எக்ஸலன்ட், பரவாயில்ல, நல்லா கவனிச்சிருக்கீங்க. சோ பொறாமை இல்ல, அப்புறம் வேற என்ன? அவரு முழுசா சரணாகதியை அடைஞ்சிட்டாரு. அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம்? அர்ஜுனன் வந்து பகவான் என்னவா எடுத்துட்டாரு அவரு? அத்தியாயத்துல நண்பனா எடுத்திருந்தாரு. அதனால அவர் வந்து காமிச்சாரு. ஏன் அப்படின்னா ஒன்னா 2 பேரும் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா 3 யுகமா வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. 2 பேருமே வந்து ஒன்னா இருக்கிறதுனால சோ ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமானது. இப்ப நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, என்னோட ஃப்ரெண்டு வந்து நானும் அவங்களும் வந்து எல்கேஜில இருந்து ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? காலேஜ் வந்தாச்சு, கல்யாணமும் ஆக போறது அப்படின்னும் போது 2 பேருமே வந்து ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப திக் ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு வச்சுக்கோம். எல்லாமே வந்து ஷேர் பண்ணிப்போம். சோ ஏன் அவ்வளவு க்ளோஸா இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா நாங்க வந்து எல்கேஜில இருந்து ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அது மாதிரி வந்து கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அந்த இதுல இருந்து சத்தியயுகத்திலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். அதனால தூய பக்தன் வேற. எப்பவுமே வந்து கிருஷ்ணா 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 தான் அவருக்கு மூச்சே வந்து கிருஷ்ணா தான் அப்படின்னு இருக்கும் போது அதனால அவர் தான் வந்து சிறந்தவர் அப்படின்னு நினைச்சு அவருக்கு வந்து காமிச்சார். அவர் வந்து எல்லாமே வந்து கரெக்டா எடுத்துக்க முடியுது. அந்த வந்து எது என்ன பண்ணலாமா வேண்டாம். இப்ப நகுலன் சகாதேவன் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா இப்போ வந்து எப்படி வந்து மகாபாரத யுத்தத்துக்கு வந்து நாள் குறிச்சு கொடுங்க அப்படின்னு உடனே கரெக்டா துரியோதனனுக்கு உகந்த நாளா வந்து குறிச்சு கொடுக்குறாங்க. சோ அவருக்கு வந்து தெரியல எது தர்மம் எது அதர்மம், தர்மத்துக்கு நம்ம வந்து துணை போகணுமா அதர்மத்துக்கு துணை போகணுமா அப்படின்றது வந்து இது இல்ல. அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து தர்மத்தோட நடப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஆனா நீ செய்யக்கூடிய சொல் வந்து தர்மத்தை வந்து ஃபாலோ பண்ற. ஆனா நடக்கக்கூடியது என்ன அப்படின்னா நீ அதர்மத்தை வந்து தலை தூக்க வச்சுட்டு தர்மத்தை வந்து நீ வந்து கொலைக்க போகின்றாய் அப்படின்னு அந்த டேட் கொடுத்தேன்னா அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. அதை பத்தி எல்லாம் எனக்கு இது இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ உங்களுக்கு டிஃபரன்ஸ் புரியும். அர்ஜுனன்னா அப்படி வந்து கிடையாது, கிருஷ்ணர் எது சொன்னாலும் கரெக்ட் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால மத்தவங்களுக்கு எல்லாம் ஏன் காமிக்கணும்னு ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து சகாதேவன் வந்து சொல்றேன். சகாதேவன் வந்து பின்னாடி வரப்போறத முன்னாடியே வந்து அறியக்கூடிய திறன் வந்து அவருக்கு வந்து இருக்கு. சோ அதனாலதான் வந்து கரெக்டா வந்து அமாவாசை அன்னைக்கு நாள் பார்த்து கொடுத்திருந்தாரு. அன்னைக்கு வந்து போர் ஆரம்பி இந்த பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து நாள் காமிக்கிறாரு அவரு. சோ உடனே என்ன பண்றாரு, தன்னோட முகத்தை இதை வச்சுட்டு தன்னோட ஐடியாஸ் எல்லாம் வச்சுட்டு கிருஷ்ணர் என்ன பண்றாரு, முதல் நாளே அமாவாசை வந்து வர வச்சிடுறாரு. எப்படி அப்படின்னா சூரியனும் சந்திரனும் மீட் பண்ணாதானே அமாவாசை. அப்ப வந்து எல்லாருமே வந்து கேட்கலாம், சூரியனும் சந்திரனும் என்னது, நான் 2 பேரும் நாளைக்கு தானே மீட் பண்ண போறோம், இன்னைக்கு வந்து கிருஷ்ணர் வந்து பண்ணிட்டு இருக்காரு அந்த இதெல்லாம் அந்த காரியங்கள்லாம் வந்து பண்றாரு, ஒரு பித்ரு தர்ப்பணம் எல்லாம் வந்து பண்றாரு, என்னது இது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நேரம் வராங்க எத்தாப்பல்ல கிருஷ்ணர் கிட்ட வந்து கேக்குறாங்க. உடனே கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் எப்பவுமே ரொம்ப ட்ரிக்கா கேள்விப்பட்டார். நீங்க எப்ப நீங்க மீட் பண்ணுவீங்க அப்படின்னு. 2 பேரும் மீட் பண்ணாதான் அமாவாசை. இன்னைக்கு நீங்க 2 பேரும் மீட் பண்ணிருக்கீங்களா, அப்ப இன்னைக்குதான் அமாவாசை அப்படின்றாரு அவரு. ஒண்ணுமே சொல்ல முடியல, கரெக்டா போயிட்டாங்க. அதுதான் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து கேலண்டர்ல பாக்கலாம், போதாயன் அமாவாசை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஒரு நாள் முன்னதாக வரக்கூடியது அமாவாசை, போதாயன் அமாவாசை அப்படின்பாங்க. சோ இதெல்லாமே வந்து பகவான் நினைச்சாரு அப்படின்னு என்ன வேணாலும் பண்ண முடியும்.
நம்ம ஒண்ணும் நல்லா பிளான் போட்டு இருப்போம், டக்குன்னு வந்து இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெதப்பல நம்ம வந்து போயிட்டு இருப்போம். அந்த ட்விஸ்ட் ஆகும்வாங்கல்ல, அதுதான் அந்த மாதிரி ட்விஸ்ட் கொடுக்கறதுல கிருஷ்ணருக்கு நிகர் வேற யாருமே வந்து கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ இங்க வந்து நம்ம 1வது ஸ்லோகத்துல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே அர்ஜுன கிருஷ்ணா. உவாச மத் அனுகிரகாய பரமம் குஹ்யம் அத்யாத்ம சம்ஜிதம் யத் வயோக்தம் வசஸ்தேன மோகோயம் விகதோ மம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது. இப்ப நிறைய நீங்க அட்வைஸ் எல்லாம் கொடுத்தீங்க, அந்த எனக்கு இத்தனை நாளா நான் வந்து மயக்கத்துல இருந்தேன், இப்ப அந்த மயக்கம் வந்து தெளிந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. 2வது 3வது. ஹரே கிருஷ்ணா. भवाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तरसो मया त्वत्तकमलपत्रा च माहात्म्यम् अभिसाव्ययम् एवं एतद्यदा त्वम् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ஐஸ்வரம் புருஷோத்தம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து என்ன அப்படின்னா, நான் ஒருத்தர்கிட்ட நம்மளுக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு நடக்கணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பூலோகத்துல இருக்க மனுஷங்களை வந்து பிரைஸ் பண்ணக்கூடாது, பகவானை வந்து நம்ம வந்து குளோரிஃபை பண்ணணும், பிரைஸ் பண்ணணும். இப்போ இவர் வந்து அர்ஜுனன் வந்து பகவானை வந்து அப்படியே வந்து வர்ணிக்கிறாரு. அவர் எப்படிப்பட்டவர்? தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியும் தோற்றம் மற்றும் மறைவனை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ நான் வந்து எப்படி உங்களோட கண்கள் எப்படி இருக்கு? தாமரை போன்று இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து இங்க வந்து காத்தருள்கின்றேன், உங்களை வந்து நல்லா நான் வந்து புரிஞ்சுட்டேன். அதனால உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். நீங்க வந்து எல்லாமே அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பூர்ணமதம் பூர்ணமிதம் அப்படின்ற ஒரு ஈஷோபனிஷத் ஸ்லோகம் ஒண்ணு இருக்கு. இந்த பகவான் தான் எல்லாத்துக்குமே பூரணத்தம், அவருக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ என் முன்னாடி நான் வந்து பாக்குறேன் நானு, நீங்க வந்து ஒரு கள்ளம் கபடம் மற்ற எல்லாமே அப்படியே உண்மையா புட்டு புட்டு வச்சுட்டீங்க எனக்கு என்ற போதிலும், தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை நான் காண விரும்புகிறேன். சோ அவர் சொல்றாருல, நான் வந்து இந்த பூமிக்குள்ள இந்த இதுக்குள்ள வருவேன், இந்த ஜெகத் தோற்றத்துக்குள்ள வருவேன், ஆனா எனக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ல. அதுக்கு அர்ஜுனன் கேட்கிறாரு, நீங்க எப்படி இந்த இதுல இந்த தோற்றத்துல எப்படி நீங்க வந்து உட்புகுகிறீர்கள் அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது, உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் அவளுடன் இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது எனக்கு வந்து சொல்லுங்க, கிருஷ்ணர் ஏன் அர்ஜுனனிடம் விஸ்வரூபத்தை காட்ட சொன்னார்? அவர் கிருஷ்ணரை சந்தேகித்தாரா? இல்லை. அவர் தன்னை சிறப்பு என்று கருதினாரா? இல்லை. நான் தான் கிரேட் அப்படின்ட்டு அர்ஜுனன் வந்து சொன்னார். கிருஷ்ணரை ஒரு சாதாரணமாக இப்ப இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க, கிருஷ்ணர் ஒரு அவதாரம், அவர் வந்து அவதாரம்ன்றது கூட இல்ல, கிருஷ்ணர் வந்து நம்மள மாதிரி வந்து பிறப்படுத்தார் அப்படின்ட்டு நினைக்கிறாங்களா? அந்த சாதாரண மக்களை கிருஷ்ணன் ஒரு பகவான் என்று நம்ப வைக்கிறதுக்காக அர்ஜுனன் இவ்வாறு வேண்டினான் அப்படின்றது சொல்லலாம். சோ விஸ்வரூபத்தை எனக்கு காட்டு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு அர்ஜுனன். உடனே யாரு இவங்க கேக்குறாங்க, நான் கடவுள் அப்படின்ட்டு அந்த போலி சாமியார் சொல்றாரு. சோ உடனே நீங்க வந்து விஸ்வரூபத்தை காட்டுங்க, நீங்க இப்போ கடவுள் சொல்றீங்களே, விஸ்வரூபத்தை காட்டுங்க. அப்ப உடனே அவர் வந்து சொல்றாரு போலி சாமியார், இல்ல நான் கடவுள் இல்ல அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா? அதுதான் வந்து ஒரு போலிக்கும் உண்மைக்கும் வந்து வித்தியாசத்தை உணர்த்துவதற்கே பகவான் வந்து விஸ்வரூப தரிசனத்தை காண்பித்தார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அம்புக்குள் அருகில் உள்ள சிறிய வெள்ளை புள்ளி எதை குறிக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அம்புக்கு அருகில் உள்ள சிறிய வெள்ளை புள்ளி எதை குறிக்கின்றது? தெரியுதா எதுக்காது? பிரபஞ்சத்துல நம்மளோட சைஸ் அவ்வளவுதாங்கிறது காட்டுறதுதான். ஆமா ஆமா, இது கூட இதோடய நம்ம ஒரு குட்டிதான், இந்த அதோடய ரொம்ப குட்டிதான். நம்ம எல்லாம் வந்து தூசின்னு சொல்லல, அந்த மாதிரி தூசிக்கு சமானம். அம்புக்கு அருகில் உள்ள சிறிய வெள்ளை புள்ளி நம்மளுடைய கிரகம் வந்து கிரக பூமி. சோ நம்மளுடைய கிரகம் எப்படி இருக்குன்றது பாருங்க. அண்ட சராசரங்கள்ல நம்மளது எத்தனோன்னு இருக்கு.
இங்க காமிக்கிறோம் நம்ம. இது வந்து கீழே இருக்கிறது வந்து பாத்தீங்க, மேல வந்து நம்மளுடைய பூமி, கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பால்வழி அண்டம். இந்த பால்வழி அண்டத்துல நம்மளோடது வந்து ரொம்ப குட்டி. கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவத்தில் இது போன்ற ஆயிரக்கணக்கான கிரகங்கள் உள்ளன. இயல்பான பார்வையால் அண்ட வடிவத்தை காண முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம வந்து பகவானை வந்து இப்ப எப்படி சாதாரண கண்ணால வந்து நம்மளால பார்க்க முடியாது அப்படின்ட்டே வந்து. சோ இங்க வந்து 4வது இதுல வந்து என்ன மாதிரியான கண்கள் வேணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 1வது கண், இப்ப நம்ம வந்து அந்த 3D பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்குன்னு ஸ்பெஷலா வந்து கண்ணாடி கொடுப்பாங்க இல்லையா? சோ அந்த கண்ணாடி மூலமா நம்ம வந்து பகவானை வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்ன மாதிரியான கண்கள் வேணும் அப்படின்னா நம்ம வந்து புண்ணியம் பண்ண இருக்கணும். அவ வந்து அனன்ய பக்தியில இருந்தோம் அப்படின்னா, அனன்ய பக்தி கூட கிடையாது, பகவான் வந்து அந்த நம்மளுக்கு அந்த ஞான கண்ணை வந்து நம்மளுக்கு கொடுத்தாதான் நம்மளால வந்து பார்க்க முடியும். சோ உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்றால் தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனை, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுக்கு பகவான் என்ன பண்ணணும், இவருக்கு அர்ஜுனனுக்கு வந்து ஞான கண்களை வந்து கொடுக்கணும். அப்பதான் வந்து எப்படி வந்து சஞ்சயனுக்கு வந்து வியாசர் வந்து ஞான கண்களை கொடுத்ததுனாலதான் அவரோட மாளிகையிலிருந்து, திருதராஷ்டிரன் மாளிகையிலிருந்து போர்க்காலத்தை வந்து பார்க்க முடியுது. அந்த அங்க இருந்த ரன்னிங் கமெண்ட்ரி வந்து திருதராஷ்டிரனுக்கு வந்து கொடுக்க முடியுது. சோ அதுக்கு பகவான் வந்து சொல்றாரு, ஸ்ரீ பகவானு வாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதவோ அத சகஸ்ரஷக நானா விதானி திவ்யானி நானா வர்ணா கிருதி நிச்ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து சொல்றாரு, நான் உனக்கு காட்டுறதுக்கு ரெடியா இருக்கேன், நீயும் ரெடியா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறுத்தம் நான் எப்படி தோன்ற போகின்றேன் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. சோ இங்க வந்து அவருடைய அண்ட சராசரங்கள், இது நம்ம 8வது அத்தியாயத்துல நம்ம இதை வந்து பார்த்தோம். இந்த கீழே இருக்கக்கூடிய 2வது ரைட் சைட்ல இருக்கக்கூடிய அந்த பிக்சர் வந்து 2வது பிக்சர் வந்து நம்ம வந்து 8வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். எப்படி வந்து அவர் வந்து எல்லா கிரகங்களும் அவரை சுத்தி வந்து இயங்கின்னு இருக்கு அப்படின்ட்டு வந்து நம்ம பாக்குறோம். அவர் தான் நான் வந்து இந்த பிசிக்ஸ்ல நீங்க படிச்சிருப்பீங்க, இந்த சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ், இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ்ன்னு சொன்னாங்க. அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான் பகவான் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அந்த ஃபோர்ஸ் இல்லை அப்படின்னா கிரகங்கள் வந்து இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருக்கும். சோ அவர் வந்து சொல்றாரு, நீ வந்து என்ன காண போகின்ற அந்த விஸ்வரூப தரிசனம்ல பலதரப்பட்ட நிறங்கள். நம்ம வந்து இங்க வந்து நிறைய நம்ம வந்து பாக்குறோம். அந்த மார்கழி மாசம் போச்சு, நிறைய நீங்க வந்து இதெல்லாம் வந்து கலர் பொடி எல்லாம் வச்சு நிறைய ரங்கோலி எல்லாம் போட்டிருப்பீங்க. ஆனா இங்க வந்து பகவான் வந்து இயற்கையிலேயே நிறைய ரங்கோலியை வந்து காமிக்கப்படுறாரு. பலதரப்பட்ட நிறங்கள் நீ வந்து பார்க்கலாம். எனது பல வகையான திவ்ய ரூபத்தினையும் நிறைய ரூபங்கள் நீ பார்க்க போற, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக அப்படின்ட்டு அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்றாரு. சோ உடனே வந்து என்ன அது கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ உலகளாவிய வடிவம் வந்து காமிக்கிறாரு அவரு. சோ உலகளாவிய வடிவம்ன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ஃபுல் நம்ம வந்து நம்மளுக்கு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியுது அந்த மாதிரியான ஒரு வடிவம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம எங்க பார்த்தாலும் அப்படி இங்க கீழேந்து மேல வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ உயரமா, அவ்வளோ நிறைய சுத்தி வந்து தலைகள் தான், ஸ்கையே காணும், வானமே ஆகாயமே இல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு வடிவம் அப்படின்ற இவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு அர்ஜுனர். அத வந்து பாக்கலாம் நீங்க. சோ பாரதர்களின் சிறந்தவனே என்ன யாரு பாக்குறாங்க அப்படின்ட்டு வந்து பாக்குறாங்க. அந்த உலகளாவிய வடிவத்துல யாரெல்லாம் இருக்காங்க, ஆதித்யர் இருக்கிறார்கள், வசுக்கள் இருக்கிறார்கள், ருத்ரர்கள் இருக்கிறாங்க, அஸ்வினி குமாரர்கள் இருக்கிறாங்க, மற்ற இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த உலகளாவிய வடிவத்துல வந்து இப்ப எப்படி வந்து நம்ம வந்து எல்லா கண்ட்ரீஸும் ஒரே இடத்துல பார்த்தோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி காமிக்கிறாரு. சோ உலகத்துல அத்தனை இவங்களும் அங்க இருக்காங்க, மேல
நம்ம வந்து தேவலோகத்துல என்ன இருக்கு, அப்புறம் வந்து கந்தர்வ லோகத்துல அவங்க எல்லாருமே அந்த ரூபத்துல வந்து கொண்டுட்டாரு. தன்னோட வடிவத்துல தன்னுடைய உடம்புல வந்து எல்லாருமே வந்து கொண்டுட்டார். கால்ல யார் இருக்காங்க, கையில யார் இருக்காங்க, முகத்தை சுத்தி யார் இருக்காங்க அப்படின்றது அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. சோ அதுக்கு வந்து சொல்றாரு, இவங்க எல்லாம் நீ வந்து பாக்குற நீ. அதுக்கு இவர் சஞ்சயன் என்ன சொல்றாரு, திருதராஷ்டிரன் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாரு, இந்த மாதிரி வடிவம் காமிக்கிறாரு அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்ன மாதிரியார் சஞ்சயன் கூறினார், மன்னா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். சோ எல்லா பகவான் வந்து எப்பவுமே வந்து தியானத்திலையும் இருக்கக்கூடியவர். அதனாலதான் அவரை வந்து யோகேஸ்வரன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த யோக சக்தியினால அண்ட சராசரங்கள் அத்தனையும் தன்னோட உடம்புல வந்து கொண்டுட்டாரு அப்படின்ட்டு திருதராஷனுக்கு வந்து இது பண்ணிட்டாரு. சோ திருதராஷன் எப்படி இருக்காரு, அவரோட பிக்சர்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அப்படியே பயந்து நடுங்குறாரு. அப்படியா அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்துருது அவருக்கு. சோ முகம் வந்து மாறிண்டே இருக்கு அவரதுல. ஆரம்பத்துல எப்படி இருந்தாரோ இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா பயம் வந்து ஆட்கொள்கின்றது. இன்னும் வந்து போற ஆரம்பிக்குது. ஹரே கிருஷ்ணா. சோ குறைபாடுகள் இப்ப வந்து நம்மளால ஏன் பார்க்க முடியல அப்படின்னா குறைபாடுகள் இருக்கு. சோ நம்ம வந்து இப்ப வந்து இந்த இந்த பிக்சர் வந்து காமிக்கிறாங்க. பின்னாடி வந்து ஆப்பிள் பாதி கடிச்சிருக்கு. ஆனா நீங்க அந்த இதுல பார்க்கும்போது வேற என்ன தெரியுது, முழு ஆப்பிளா தான் வந்து உங்களுக்கு வந்து தெரியுது இல்லையா? சோ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய புலன்கள் வந்து குறைபாடு. நம்ம எல்லா இதுவும் டைமென்ஷன்ஸையும் நம்ம வந்து பார்க்க முடியாது. நம்மளால ஒரு பக்கம் தான் நம்மளால பார்க்க முடியும். நம்மளோட முதுகு பின்னாடி என்ன நடக்கிறதுன்றது நம்மளுக்கு வந்து பார்க்க முடியாது. சோ அதுதான் வந்து சொல்றாங்க, நம்ம ஏன் எதுல சிக்கன் இருக்கோம், மாயையில வந்து சிக்கன் இருக்கோம். 2வது பிக்சர்ல கொடுத்துருக்காங்களே இந்த மாதிரிதான் நம்மளுடைய கண்கள் வந்து இருக்கு. மாயையில இருக்கிறதுனால பகவானை வந்து நம்மளால பார்க்க முடியல. நம்ம என்ன அந்த மாயை வந்து விளக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இது கிருஷ்ணருடைய உலகளாவிய வடிவம். உலக படிவத்தை நமக்கு பார்க்க நமக்கு தெய்வீக கண்கள் தேவை. சோ அதுதான் வந்து திவ்ய சக்ஷுஷா அப்படின்னால விஷன் அர்த்தம். சோ சாதாரண கண்களால நம்மளால பார்க்க முடியாது. அந்த தெய்வீக கண்கள் வந்து யாருக்கு கிடைச்சது, அர்ஜுனனுக்கு கிடைச்சதுனால அவரால வந்து அதை பார்க்க முடியாது. சோ இந்த தெய்வீக உருவத்தை நீங்க வந்து பார்க்கலாம். சுத்தி வந்து எல்லா கண்கள் இதுவும் இருக்கு. அவரை சுத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா நடுவுல வந்து மூலவர் அது சுத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய உருவங்கள் வந்து தலைகள் வந்து இருக்கு. எத்தனை கைகள், எத்தனை ஆயுதங்கள், அப்புறம் வந்து அவருடைய மாலைகள் எல்லாமே வந்து ஒன்னொன்னா வர்ணிக்கப்படுறாரு. அவர் பார்க்கும்போது வர்ணிக்கிறார். ஆறுகளின் பல கிளைகள். சோ இங்க வந்து கடலில் பாய்வது போல இந்த பெரிய வீரர்கள் அனைவரும் உங்கள் வாயில் நுழைகின்றனர். சோ இந்த மகாபாரத யுத்தத்தை வந்து அவர் வந்து காமிக்கிறாரு. பகவான் வந்து காமிக்கிறாரு. இந்த போர் முடிவில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத வந்து காமிக்கிறாரு. இவங்க அத்தனை பேரும் இங்க இதுல இருக்கக்கூடியவர், போர்ல இருக்கக்கூடிய அத்தனை வீரர்களும் உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர அத்தனை பேரும் வந்து அவருடைய அக்னியால இருக்கக்கூடிய வாயில வந்து எல்லாருமே வந்து நுழைவாங்க. அவராகட்டும், இப்ப என்ன குதிரைகள் ஆகட்டும், அப்புறம் வந்து யானை எல்லாமே வந்து அவரோட வாய்க்குள்ள வந்து நுழைகின்றன. சோ இதுதான் வந்து ரிசல்ட்டையும் காமிச்சிடுறாரு. இந்த போரோட முடிவையும் வந்து பகவான் வந்து காமிக்கிறார். சோ அதுல வந்து சொல்றாரு, 100,000கணக்கான சூரியன்கள் எப்படி இருக்கு அந்த உருவம், இந்த பகவானுடைய அந்த விஸ்வரூபம் எப்படி இருக்கு அப்படின்னா 100,000கணக்கான சூரியன்கள் ஒரே நேரத்தில் வானத்தில் உதிக்க வேண்டும். அவற்றின் பிரகாசம் அந்த பிரபஞ்ச வடிவில் உள்ள பரமபுருஷனின் பிரகாசத்தை ஒத்திருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் தான் வந்து சொல்றாங்க. இப்ப நம்மளால ஒரு சூரியனையும் நம்மளால பார்க்க முடியல. பல்லாயிரக்கணக்கான 100,000கணக்கான சூரியன்கள் அப்படின்னும் போது நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கலாம். நம்ம கண்ணே திறக்க முடியாது, நீதான் நம்ம வந்து பார்க்கணும். சோ அதனால அந்த பிரபஞ்ச வடிவத்தை அதுதான் அவர் வந்து சொல்றாரு. ரொம்ப கண்ணெல்லாம் கூசுறது, எனக்கு கொஞ்சம் உங்களோட உங்களோட அந்த ஒளியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணீங்க அப்படின்னா நான் உங்க பார்க்கலாம் அப்படின்னு அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு. பிரபஞ்சத்தின் வரம்பற்ற விரிவாக்கங்கள் ஒரே இடத்தில் அமைந்துள்ளன. என்னெல்லாம் விரிவாக்கம் உலகத்துல என்னெல்லாம் இருக்கோ அத்தனையும் அவரோட உடம்புல வந்து பார்க்க முடியாது. சோ அர்ஜுனன் பிரபஞ்ச வடிவில் அனைத்து தேவர்களும் மற்றும் பல்வேறு உயிரினங்களின் உடல்களை கண்டான். தாமரை மலரில் பிரம்மா அமர்ந்திருப்பதையும் சிவபெருமான் மற்றும் அனைத்து முனிவர்களையும் தெய்வீக பாம்புகளையும் அவர் கண்டார். எல்லாருமே வந்து அங்க பார்க்க முடியாது. பிரபஞ்ச வடிவம் எல்லை இல்லாமல், எல்லை இல்லை, அதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லை. எங்க பார்த்தாலும் அவர் வந்து பகவானுடைய தலைதான் வந்து தெரியறது, வானமே வந்து தெரியல அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ தனது பிரபஞ்ச வடிவம் எல்லை இல்லாமல் எல்லா இடங்களிலும் விரிவடைவதை கண்டார். முடிவும் இல்லை, நடுவும் இல்லை, ஆரம்பமும் இல்லை.
தனது வாயிலிருந்து எரியும். அவரோட வாய் ஒரு இது மாத்திரம் பாத்தீங்க, ஒரு தலையில இருந்து மாத்திரம் ஒரு வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெருப்பு வந்து கக்கின்னு இருக்கும். சோ அந்த நெருப்பு கக்கக்கூடிய வாயில தான் எல்லாரும் வந்து நுழையிறாங்க. இவங்க இந்த போர்க்களத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதுல வந்து நுழையிறாங்க. சோ தனது வாயிலிருந்து எரியும் நெருப்பு வெளிப்படுவதை கண்டார். இந்த முழு பிரபஞ்சத்தையும் தனது சொந்த பிரகாசத்தால் எரித்தார். சோ எந்த யாரை எரித்தார்கள் அப்படின்னா, அந்த மகாபாரத யுத்தம் நடக்கக்கூடிய இடத்துல இருக்கிற அத்தனையும் வந்து எரித்தார் அப்படின்றது அவர் வந்து காமிக்கிறாரு. அடுத்தது வந்து அர்ஜுனன் எல்லையற்ற கரங்கள். அவர் என்ன பாக்குறாரு அர்ஜுனன்? எல்லையற்ற கரங்கள், நிறைய கைகள், நிறைய வயிறுகள், நிறைய வாய்கள், நிறைய கண்கள், அற்புதமான காட்சிகள், தெய்வீக ஆடைகள், நிறைய தெய்வீகமான ஆடைகள். அந்த ஆடைகள்லாம் நம்ம வந்து பார்த்திருக்க மாட்டோம். ஆபரணங்கள்லாம் அவ்வளோ ஆபரணங்கள் மற்றும் தெய்வீக ஆயுதங்கள்லாம் வந்து அவர் வந்து பார்த்தாரு. சோ தெய்வீக ஆயுதங்கள் அப்படின்னும் போது இந்த போர்க்களத்துக்கு ரெடியாகக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்ட்டு வந்து சோ இதுதான் வந்து அவர் வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்த விஸ்வரூபத்தில் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புத தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டார். பற்பல தெய்வீகமான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்ட அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளும் அதிசயம். அந்த மாதிரி மாலைகள்லாம், அந்த மலர்கள் எல்லாமே நம்ம பார்த்திருக்க மாட்டோம். அந்த மாதிரியான மலர்கள் எல்லாம் அணிந்திருந்தார் அவரது உடலில். பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள். அவர் வரும்போதே அவ்வளோ வந்து அந்த இடம் வந்து கமழ்ந்தது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது அப்படின்ட்டு அர்ஜுனன் வந்து விவரிக்கின்றார். 12வதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சகஸ்ர சூரியன். அதான் நம்ம ஏற்கனவே நம்ம இதெல்லாம் வந்து படிச்சுட்டோம். நிறைய வந்து சூரியன்கள் தோன்றினா எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த மாதிரியான உருவத்தை அவர் வந்து பார்த்தார். அது இப்ப வந்து பின்னர் வந்து என்ன ஆகுது, இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்ட அப்புறம் அவர் வந்து ஒரே குழப்பம் ஆயிடுது அர்ஜுனனுக்கு. குழப்பமான உடனே ரொம்ப வியப்பும் ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்தது பார்க்கும்போது. எல்லாமே ஒரே இடத்துல வந்துருது அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நம்மளே இப்ப திடீர்னு வந்து எல்லா கண்ட்ரீஸும் ஒரே இடத்துலயும் நம்ம வந்து பார்க்கலாம். எல்லா மினிஸ்டர்ஸ் எல்லாரும் எல்லா பிரைம் மினிஸ்டர்ஸும் வந்து நான் சொல்றது வந்து கண்ட்ரி இதுல இல்ல, பூலகத்துல இல்ல, அப்படியே வானத்துல எல்லாமே வந்து தெரியறது அப்படின்னும் போது எப்படி இருக்கும் நம்மளுக்கு? இது ஆச்சரியமான்னு பார்ப்போம். உள்ளுக்குள்ள பல்லியே கூட போயிட்டு வந்துரும். அந்த மாதிரியான நம்ம பார்த்துட்டே இருப்போம். அவ்வளவு வியப்பல் இருக்கு. அதே மாதிரிதான் அர்ஜுனன் வந்து அப்படியான்னு பார்த்துட்டு இருந்தாரு. சோ அப்போ வந்து அவருக்கு வந்து திடீர்னு குழப்பம் வந்துருது. என்ன குழப்பத்துல வந்து அது பார்த்த உடனே அவருக்கு வந்து கை கால்லாம் ஒரு அப்படியே என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு மாதிரி மயிர்கூச்செறியும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து மயிர்கூச்சி இருந்து அப்படியே வந்து தன்னுடைய கருத்தை இது பண்ணி தன்னுடைய தலையை தொங்க போட்டுட்டு பகவானை வந்து வணங்கி கூப்பிய கரங்களோட அவர்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சார். பகவானே அப்படின்ட்டு வந்து பிரார்த்தனை செய்யறாரு. என்ன பிரார்த்தனை செய்யறாரு அப்படின்னா, எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் பார்க்கிறேன். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் பற்பல வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்ற எங்கும் பரவியிருப்பதை நான் காண்கின்றேன். நான் உன்னோட ஆதியும் பார்க்க முடியல, நடுவும் பார்க்க முடியல, முடிவும் பார்க்க முடியலையே அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு அவரு. சோ இங்க வந்து அவர் வந்து சொல்றாரு, இந்த ஸ்லோகம் படிக்கிறது கிரீடீனம் சகதீனம் அப்படியே பாடுறாரு அவரு பார்த்து. கிரீடீனம் கதீனம் சக்ரீனம் तेषो राशिं सर्वदो दीप्तिमन्दं पश्यामि त्वां दुर्निरीक्ष्यं समन्दात् दीप्तानलार्गत्युत्तिमप्रमेयं त्वम् अक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निदानं त्वमय्यय शाश्वत धर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मदो मे. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப அழகா வந்து அவர் வந்து பாட ஆரம்பிச்சுட்டாரு பகவானை பார்த்த உடனே. என்ன அப்படின்னா, அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது கிருஷ்ணா.
பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள மது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர். இப்ப எனக்கு புரிஞ்சுப்படுத்து. எல்லாம் நமக்கு எது புரியறதோ இல்லையோ ஃபர்ஸ்ட் உங்களை எனக்கு புரியணும். நீங்க தான். ஏன் அப்படின்னா நீங்க தான் முதன்மையானவர். எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீர்தான். நீரே அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய தர்மம் நினைக்கணும் அப்படின்னா நீங்க தான் அதை வந்து காத்தருள்கின்றீர். மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள், இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டு வந்து சொன்னார். நீங்க தான் உத்தமர், புருஷோத்தமர்லயே சிறந்த உத்தமர் நீங்க தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்து சொல்றாரு, நீங்க இருந்தீங்க அப்படின்னா தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் எந்த அந்த இடையுமே இதுவே இல்லை, இடைவெளியே இல்லை. எப்படி நம்ம வந்து இந்த பீச்சுக்கு போனோம் அப்படின்னா நம்ம நினைச்சுப்போம், ஆஹா இந்த நம்ம எல்லைக்கு வந்துட்டோம், அந்த தண்ணியோட முடிவுலதான் வந்து வானமும் பூமியும் டச் பண்றது அப்படின்னு. அதெல்லாம் வந்து ஒரு மாயை தான். நம்ம டிராவல் பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், இதர் ஸ்கைல போனோமோ, ஏரோப்ளைன்ல போனோமோ, இல்ல ஷிப்ல போனோம்னா அப்ப ஆட்டுக்கு போயிட்டு இருக்கும் தண்ணியில். அதுதான் வந்து சொல்றது. இது எல்லாமே வந்து டிஸ்டன்ஸ்லன்னு பார்க்கும்போது ஒரு மாயை. சோ இங்க வந்து அதுதான் வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாரு, வானத்துக்கும் பூமிக்கும் வந்து இதுவே இல்லை, இடைவெளியே இல்லாத மாதிரி நீங்க எல்லா இடத்துலயும் நீங்க வந்து பரவி உள்ளீர். உங்க உக்ர ரூபத்தை அந்த எல்லா திசையும் பரவி உள்ளீர். உங்களை சிலதெல்லாம் வந்து உங்களை ரூபம் வந்து உக்ரகமா இருக்கு. உக்ரகம்னா ரொம்ப பயம் தரக்கூடியதா இருக்கு. மூலகமும் வந்து குழம்பி இருக்கு. இவ்வளவு உக்ரகமான. ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அர்ஜுனனுக்கு தான், அர்ஜுனன் மாத்திரம் இல்ல, எல்லா தேவர்களும் முனிவர்களும் ராட்சசர்களும் அத்தனை பேரும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பகவானுடைய விஸ்வரூபத்தை வந்து பாக்குறாங்க. அது வரைக்கும் யாரும் வந்து பார்த்தது கிடையாது. இவன் தேவர்கள்லாம் கூட பார்த்தது கிடையாது. அதனால எல்லாருக்குமே வந்து பயம் எடுத்து போயிடுது. இவர் எல்லாமே ஒரே இடத்துல வந்துட்டு அப்படின்னா நம்ம உலகமே இத்துமுண்டாயிடுத்தாக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு இருப்பாங்க. சோ அதனால தேவர்கள் அனைவரும் என்ன பண்றாங்க அப்படின்னா உங்களோட சரணடைகிறார்கள், உங்களுக்குள்ள புகுந்துடுறாங்க எல்லாருமே. அவர்கள் மிகவும் அச்சமுறுகிறார்கள், ரொம்ப பயந்துட்டாங்க. கூப்பிய கரங்களுடன் உங்களை பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சாங்க. ரிஷிகள்லாம் என்ன பண்றாங்க, அமைதி அமைதி, நீங்க எவ்வளவு உக்கிரகம் வேண்டாம், அமைதியா இருங்க அப்படின்ட்டு வேத மந்திரங்கள் எல்லாம் வந்து சொல்றாங்க. எப்படி வந்து நீங்க வந்து எவரு வந்து பிளந்துன்னு வராரு, யாரு நம்மளுடைய நரசிம்மர். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்ட்டு பிரகல்லாதன் சொன்ன உடனே இந்த தூண்ல இருப்பாரா அப்படின்னு கேட்குங்க. இந்த தூண்ல இருக்காரு அப்படின்னு அடிச்சாரு. வராரு அப்படியே வதுவா, அப்படியே ஆக்ரோஷத்தோட வராரு. பார்த்த உடனே அவருக்கு வந்து நம்பல. அவர் ஃபர்ஸ்ட் இவ்வளவு அடிச்ச உடனே அந்த தூணை அடிச்ச உடனே வந்துட்டாரு. அவ்வளவு உக்கிரகமா இருக்காரு அவர். அப்படியே உடனே அவர் வந்து என்ன பண்றாரு, ஹிரண்யகசிபு இழுத்துட்டு போறாரு. இழுத்துட்டு போய் எங்க போறாரு, வாசப்படியில. ஏன்னா அவர் வந்து சொல்றாரு, நான் வந்து உள்ளேயும் சாகக்கூடாது வெளியிலயும் சாகக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதனால வாசப்படியில, அதனாலதான் வாசப்படியில உட்காரப்படாதுன்னுவாங்க. அம்மா அப்பா எல்லாம் வந்து சொல்லுவாங்களா, வாசப்படியில உட்காராதன்னு சொல்லிட்டு. காரணம் என்ன அப்படின்னா அதுவும் அந்தி வேலையில உட்காரப்படாதுன்னு. ஏன்னா அது வந்து பகவான் வந்து அழிச்ச சமயம், அதனால உட்காரக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. வாசப்படியிலேயே உட்காரக்கூடாதுன்னு. சோ அந்த மாதிரியான உக்கிரகமா இருந்தது. அதை பார்த்த உடனே அங்க கூடி இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க. நரசிம்மரை பார்க்கும்போது நம்மளுக்கே அப்படி இருக்கும்ல, ஒரு மேலெல்லாம் வந்து இது சிங்கம், கீழெல்லாம் வந்து மனித உருவம் அப்படின்னு இருக்கும்போது நம்மளுக்கு பயம், என்னடாவது ஏதாவதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் இங்க வந்து எல்லாரும் வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க அவரை பார்த்த உடனே. உடனே எல்லாம் அங்கேயும் அப்படிதான், நரசிம்மரை பார்த்த உடனே எல்லாரும் வேத மந்திரங்களை வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவர் வந்து சாந்தம் அடையணும். அது வலிமையான என்ன அப்படின்னா வலிமையான புயங்களை உடையவரே. உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வாய்கள், வயிறுகள், கால்கள், உமது பற்பல பயங்கரமான பற்களை. பற்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா எப்படின்னா கோர பற்கள் மாதிரி இருந்தது. தேவர்கள் உட்பட அகிலில் உள்ள அனைவரும் வந்து குழம்பி உள்ளனர். அவர்களை போல நானும் குழம்பி உள்ளேன் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவங்க எல்லாம் மாத்திரம் குழம்பல, நானும் குழம்பி உள்ளேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரூபம் மகத்தே பகுவக்ர நேத்ரம் மகாபாஹோ பகுபாகுருபாதம் பகூதரம் பகூதம் சகராலம் திருஷ்ட்வா லோகா பிரவ்யதிதாஸ்ததாகம் நவஸ்ப்ருஷ தீப்தம் அநேக வர்ணம் வியாத்தானனம் தீப்த விஷால நேத்ரம் दृष्ट्वा हि त्वां प्रव्यादितान्तर् आत्मा श्रुतिं न विन्दामि शमं शविष्णो
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவரோட ரூபத்தை வந்து வர்ணிக்கிறாரு. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, நீங்க எல்லா இடத்துலயும் நீங்க தான் இருக்கீங்க. அவங்க வானமுமே தெரியவே இல்லை. வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள். அந்த வானத்தை பாத்தீங்க அப்படின்னா ரெயின்போலாம் அடிச்சுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இது. நீங்க வந்து இது பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஹிஸ்டரி ஜியோகிரபில படிச்சிருப்பீங்க. இந்த நார்தர்ன் ஹெமிஸ்பியர் மேல வந்து இந்த ஆர்டிக் சர்க்கிள்லாம் இருக்கு இல்லையா, அந்த அங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான வர்ண ஜாலங்கள்லாம் வந்து நடக்கும், ஸ்கைலியே நடக்கும். அது வந்து ஆரோரோ போரியாலிஸ்ன்ட்டு வந்து சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து அந்த அந்த ஆரோரோ போரியாலிஸ். சோ அது என்ன அப்படின்னா நம்மளால வந்து பார்க்க முடியாது. யாரெல்லாம் வந்து கனடால இருக்காங்களோ அவங்களால பார்க்க முடியும். பிகாஸ் எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு, என் ஃப்ரெண்டு வந்து ஃபிளைட்ல வரும்போது அதெல்லாம் பார்த்தேன் அப்படின்னா, திடீர்னு பார்த்தா வானத்துல வந்து அப்படியே வந்து இது என்ன அந்த ஸ்பார்க்லர்ஸ், நம்ம வெடியெல்லாம் வெடிப்போம் இல்லையா, இந்த வெடியெல்லாம் வெடிக்கிற மாதிரி அந்த மத்தாப்பு இருக்குல்ல, கம்பி மத்தாப்பு, அந்த மாதிரி வந்து எல்லாம் ஜொலிக்க ஆரம்பிச்சிருது. அப்ப வந்து அந்த இது வழியா அவங்க பார்த்தாங்கன்னா, அப்ப வந்து அந்த ஃபிளைட்ல இருக்கிற வந்து சொல்றாரு, இதுதான் வந்து ஆரியோரே பொரியாலிஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றது. அந்த அவ்வளோ இது கலர்ஸ் வந்து பார்க்க முடியாது அப்படின்னா. சோ எனக்கு எப்பெல்லாம் இந்த இதை எடுக்கும்போது அநேக வர்ணம் அப்படின்னும் போது அதுதான் எனக்கு ஞாபகம் வரும். சோ அந்த மாதிரி அநேக வர்ணங்கள் அதெல்லாம் வந்து பகவானாலதான் வந்து பண்ண முடியும். சோ நிறைய நிறங்கள் வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ விசாலமான கண்கள், உண்மை நான் காணும் போது எனது மனம் வந்து பயத்தினால் குழம்பியுள்ளது. எனது மனதை சமநிலைக்கு எனக்கு வந்து கொண்டு வரதுக்கு இனிமேல் என்னால முடியவே முடியாது. நான் பேலன்ஸ்டா வரணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுக்கு வந்து இது 26, 27 வந்து என்ன அப்படின்னா, தனது கூட்டத்தை சேர்ந்த டைம் ஆயிடுது, பட் இருந்தாலும் வாசிச்சிருங்க, இன்னொரு 1/2 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். திருஷ்டராஷ்டிரஸ்ய புத்ரா சர்வே சகைவா வரிபால சங்கைஹ பீஷ்மத்ரோணசூத புத்திரஸ்ததாசௌ சகாஸ்மதீயைர் அபியோத முக்யைஹ வக்ராணி தேத்வரமான விஷந்தி தம்ஸ்ரா கராலானி பயனானி காணி கேசித் விலக்னா தசனாந்தரேஷு சந்துஷ்யந்தேஷு நிதைருத்தமாங்கை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றாரு இவரு, யாரெல்லாம் உள்ள அந்த வாயுக்குள்ள யாரெல்லாம் போறாங்கன்றது சொல்றாரு இவரு. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன் எல்லா 100 புதல்களும், அவங்க மாத்திரம் இல்ல, 100 புதர்கள் மாத்திரம் இல்ல, பீஷ்மர் போறாரு, துரோணர் போறாரு, கர்ணன் ஒரு வாய்க்குள்ள போறாங்க. எல்லா வீரர்களும் அங்க உன்னுடைய வாய்க்குள் விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை நான் காண்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன்னா அவருடைய பற்கள் வந்து கோரமான பற்கள் இருக்கு. சோ அவங்க எல்லாம் போகும்போது அப்படியே ஒரு நசுக்கிடுறாரு அந்த பல்லால. சோ அப்ப வந்து இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நதிகள் வந்து எப்படி வந்து ஒரு நதி மேலேந்து அப்பர் கோர்ஸ், மிடில் கோர்ஸ், லோவர் கோர்ஸ்ன்ற மாதிரி அப்படியே வரும். அது எப்படி வந்து லோவர் கோர்ஸ் இது வரும்போது நதி இதை சேரும்போது கடலை சேரும்போது எப்படி வேகம் இருக்கோ அந்த மாதிரி வேகம், நதிகள் பல்வேறு அலைகளை கடலை நோக்கி செல்வது போல அந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற வாய் வந்து எரிஞ்சின்னு இருக்கு. அந்த வாய்க்குள்ள எல்லாரும் நுழைகின்றனர் அப்படின்ட்டு அர்ஜுனர் வந்து சொல்றாரு. சோ அப்பா வந்து கேக்குறாரு இவரு, நீங்க யாரு? அர்ஜுனர் கேக்குறாரு, கிருஷ்ணா நீங்க யாரு அப்படின்னா, பகவான் வந்து சொல்றாரு, நான் காலோஸ்மி அப்படின்றார். புருஷோத்தமனார முழுமுதற் கடவுள் கூறினார், நான் வந்து காலம், உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், எல்லா உலகத்தையும் நான் வந்து அழிக்கக்கூடியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டாரு அவர். அப்போ அவர் வந்து சொல்றாரு, எல்லாம் நீ பாத்துட்டல்ல அப்படின்னு கேக்குறாரு அர்ஜுனர் கிட்ட. நீ எல்லாரையும் பாத்துட்ட, அதனால நீ யாரு அப்படின்னா, எனவே எழுந்து போரிட தயாராக, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே
நீ வந்து யாரு? அப்போ அர்ஜுனர் வந்து தயங்குறாருல்ல, நான் கொல்ல மாட்டேன் அப்படின்ட்டுலாம். அப்போ அவர் வந்து சொல்றாரு, நீ பாத்துட்டல்ல எல்லாரும் வந்து என் வாய்க்குள்ள போயிட்டு இருக்காங்கன்னு பாத்துட்டல்ல. சோ நீ நீ என்ன அப்படின்னா, நீ வந்து என்ன, நீ வந்து போரிட்டுட்டு நீ வந்து வெற்றி அடைந்து நீ வந்து இந்த உலகத்தை நீ ஆளக்கூடியவன், நல்லா வந்து ஆட்சி புரியணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன் அப்படின்னா, நீ ஏற்கனவே உங்களுடைய எதிரிகளோட மரணத்தை எல்லாம் நீ பாத்துட்ட. நீ இப்ப யாரு அப்படின்னா, நீ ஒரு கருவியே அப்படின்றாரு. அதுதான் வந்து ஸ்வயாசியே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நீ வந்து ஸ்வயசாஸ்யன் அப்படின்ட்டு நீ வந்து ஒரு கருவி. எப்படி வந்து ஒரு ஆபரேஷன் பண்ணுவா, ஸ்கேல்பல் சொல்லுவாங்க. ஸ்வயாசின்றது வந்து ஸ்கேல்பல். அதுதான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் வந்து ஆபரேஷன் பண்றதுக்குலாம் ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, வயித்தை கிழிக்கணும் ஃபர்ஸ்ட். எந்தெந்த ஆபரேஷன் பண்றாங்களோ அதுக்கு வந்து இந்த ஸ்கேல்பல் தான் ஃபர்ஸ்ட் வந்து ரெடி பண்ணுவாங்க. சோ அதுதான் வந்து ஸ்டெரிலைஸ் பண்ணி வைப்பாங்க. சோ அந்த நீ வந்து ஒரு ஸ்வாட்சி, போரில் ஒரு கருவியாக மட்டுமே நீ செயல்படுவ. நீ ஏன் எல்லாம் பண்றேன்னு நினைச்சுக்காத, நான் ஏற்கனவே எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டேன், நீ ஒரு கருவிதான் அப்படின்ட்டு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து ஞாபகப்படுத்துறாரு. யாரெல்லாம் நீ பார்த்த அப்படின்னா, துரோணர் பார்த்த, பீஷ்மர் பார்த்த, ஜெயத்ரதன் பார்த்த, கர்ணனை பார்த்த, மற்ற வீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறும்னா நீ போரிடுவ, அவ்வளவுதான். உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். அதுதான் வந்து சொல்லிட்டாரு. ஏற்கனவே நம்மளுக்கு இப்படி இருந்தானே எப்படி இருக்கும்ல, நம்ம ஏற்கனவே எக்ஸாம் எழுதுறோம், எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் அவுட் ஆயிடுது, எல்லாமே வந்து இது பண்ணிட்டாரு. அப்போ நம்ம போய் எக்ஸாம் எழுதிட்ட உடனே ரிசல்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிடுது. அப்ப நம்ம எப்படி இருப்போம்? எல்லாருமே சிம்டம். இல்ல, நம்ம படிப்போமா எக்ஸாம்க்கு? மாட்டோம். இல்ல, தெரிஞ்சு போயிட்டு பகவான் எல்லாம் கொண்டு போறாருன்னு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நிச்சயம் வந்து பகவான் வந்து நம்மளுக்கு வந்து அது பண்ணவே மாட்டார். அவர் வந்து பண்ணினதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அர்ஜுனன் அந்த மாதிரி எடுக்க மாட்டார் அப்படின்னு. நம்மளாம் என்ன சோம்பேறிங்களா? சரி, நாம வந்து அப்பாடி நல்ல வேலை எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போயிடுது, அதனால நம்ம ஜாஸ்தி படிக்கணும்ன்ற அவசியமே இல்லை, கிருஷ்ணர் பார்த்துப்பாரு அப்படின்ட்டு நம்ம வந்து இருக்கக்கூடாது. அதனால நீ வெறும்னா எக்ஸாம் மாத்திரம் எழுதுன்னு பகவான் நம்மள வந்து சொல்லவே மாட்டாரு. மிச்சதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு வந்து சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா என்ன, நம்ம உடனே நம்ம பகவானை சுத்தி நம்மளுடைய எக்ஸாம் பேப்பர் இது நம்பர் தான் இருக்கும். ரெஜிஸ்டர் நம்பர் எழுதி விட்டுடுவோம். பகவானையும் ஒரு மாயை சொல்றாரு இல்லையா, மாயை இதுல வந்து மறைச்சு விட்டுருவோம் பகவானை. அப்ப வந்து சொல்லாரு, உங்களை கூட என்னால பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ நம்பர்ஸ் எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்வாரு. அதனால சோ திருதராஷ்டிரன் வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்றான், மன்னா முழுவதற் கடவுளதிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கை கூப்பிய கரங்களுடன் மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினார். மிகுந்த பயத்துடன் குரல் தழுதடுக்க வண்ணம் அவன் கிருஷ்ணனிடம் பின்வருமாறு கூறுகின்றான். சோ உடனே அவர் வந்து என்ன அப்படின்னா, இந்த இதை கொண்டு வரணும், சாந்தப்படுத்தணும் இல்லையா, அதுக்காக அவர் வந்து கை கூப்பி வணங்குகின்றார் கிருஷ்ணனை. என்ன சொல்றாரு அப்படின்னா, அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். எல்லாரும் வந்து உங்ககிட்ட வந்து பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் வந்து உங்களை வந்து எல்லாருமே அவங்க உடம்புல இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இப்ப புரிஞ்சு போயிடுது நீங்க யாரு அப்படின்றது. அவங்களுக்கும் புரிஞ்சு போயிடுது, எனக்கும் வந்து நீங்க யாருன்றது புரிஞ்சு போயிடுது. சோ எல்லாரும் என்ன பண்றாங்க, உங்களை வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அதே சமயத்துல அசுரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் வந்து பயம் எடுத்து போயிடுது. நீங்க அடுத்தது அவங்களேதான் பண்ண போறீங்களான்னு சொல்லிட்டு இங்க அங்கும் ஓடுறாங்க. இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. இது எல்லாமே வந்து வீடியோல பாக்குற மாதிரியே அர்ஜுனன் வந்து பார்த்திருக்காரு. அவங்க இதுல தேவலோகத்துல மற்ற லோகத்துல நடந்தது எல்லாமே அவர் வந்து கண் முன்னாடி காமிச்சிட்டாரு. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்கள் ஆதி படைப்பாளர், நீங்க தான் வந்து ஆதியிலே எல்லாருமே படைச்சிருக்கீங்க. எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? அவர் வந்து சொல்றாரு, தேவர்கள் நீங்க தான் எல்லாருமே படைச்சீங்க அப்படின்னும் போது ஏன் உங்களுக்கு வந்து அவங்க வந்து மரியாதை கொடுக்க கூடாது? ஏன் அப்படின்னா, நீங்க எல்லையற்றவர், உங்களுக்கு எல்லை அப்படின்றது கிடையாது. தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவனே, நீங்க அகிலத்தின் அடைக்கலமே நீங்க தான். உங்க எல்லாருமே உங்ககிட்டதான் அடைக்கலம். இப்பவே உங்களோட உடம்புலதான் எல்லாருமே அடைக்கலம் புகுந்திருக்காங்க. தாங்கள் வந்து அழிவற்றவர், நீங்க உங்களுக்கு அழிவு அப்படின்றது கிடையாது. நீங்க தான் எல்லா காரணங்களுக்கும் காரணம். உங்களை விட்டா யாருமே கிடையாது. இந்த ஜட தோற்றத்திற்கு எல்லாம் அப்பாற்பட்டவர். நீரே ஆதி தேவர் அப்படின்ட்டு வந்துச்சு. ஆதி தேவர்னா முதல் நீங்க தான் தோன்றீங்க. நீங்க தான் வந்து புருஷர், மிகவும் பழமையானவர்.
உங்க வெரி வெரி ஓல்டு பர்சன். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலமே நீங்க தான். கடைசியா யார் எங்க போக போறாங்க அப்படின்னா பகவானுடைய அவ்வியக்தக்குள்ள எல்லாருமே போக போறோம். இந்த கலியுகம் முடியும் போது எல்லாம் பகவான் கிட்ட வந்து திரும்பி போக போறோம். அனைத்தையும் அறிந்தவரும் நீங்க உங்களுக்கு வந்து இதுதான் இது தெரியும் அது தெரியாது எல்லாத்தையும் உலகத்துல நடக்கக்கூடிய அத்தனையும் வந்து அறிந்தவரும் அறியப்பேடு உங்களைதான் வந்து எல்லாரும் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பௌதீக குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த முக்குணங்கள் சத்துவகுணம் ரஜோகுணம் தமோ குணம் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நீங்க வந்து உன்னத அடைக்கலமே நீங்க தான். எல்லையற்ற ரூபமே பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். பிரபஞ்சம் முழுக்க உங்களுடைய அத்தனையும் வந்து உருவத்தை நான் வந்து பார்க்க முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு அவர் வந்து சொல்றாரு. இப்போ வந்து அவர் ஃபீல் பண்றாரு என்ன அப்படின்னா நீங்க தான் என்னோட நண்பன் நான் ஃபீல் பண்ணிட்டு நான் வந்து உங்களை வந்து ஏ கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொன்னேன். ஏ யாதவா நண்பனே என்றால் என்னெல்லாம் உண்மை அகந்தியுடன் நான் கூறி அழைத்திருக்கின்றேன். நான் வந்து சில சமயம் வந்து பைத்தியத்தினாலேயோ பிரேமையினால் ரொம்ப அதீத ஆசையினாலேயோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து என் மன்னிக்கவும். நான் உங்களை வந்து எப்படி இல்லாமோ வந்து சொல்லியிருக்கேன். நீங்க வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் நீங்க அப்படின்னும் போது என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ பொழுதுபோக்கான கேளிக்கையின் போது கூட ஒரே படுக்கையில் நம்ம வந்து படுத்திருந்த போது கூட உடன் அமர்ந்து எல்லாரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும் போது கூட நான் வந்து நிறைய சமயம் உங்களை வந்து கிண்டல் பண்ணியிருக்கேன், கேலி பண்ணியிருக்கேன், அவமரியாதை கூட வந்து பண்ணியிருக்கேன். சோ எல்லாத்தையும் வந்து பொறுத்துட்டு நீங்க வந்து இத்தகைய குற்றங்களுக்கெல்லாம் நான் வந்து செஞ்சுட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க. அவர் பழசெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்காரு அவரு யாரு அர்ஜுனன். இதெல்லாம் நான் உங்களை வந்து பண்ணியிருக்கேன், நான் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனக்கு மனம் வந்து குழம்புகின்றது. என் ரொம்ப குழப்பமா போயிடுது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா எனவே தேவர்களின் நிறைவனே அகிலத்தின் அடைக்கலுமே என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ என் மேல கருணை காட்டி நீங்க பழைய ரூபத்துக்கே வந்துருங்களேன் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து கெஞ்சி கேட்கிறாரு அவரு. சோ அதுக்கு வந்து இவர் வந்து சொல்றாரு. சோ என்ன மாதிரியான ரூபம் அப்படின்னா விஸ்வரூபமே 1000 கரங்களுடைய இறைவனே தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை இந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதுதான் வந்து சதுர்புஜ ரூபன். சதுர்னா 4. சதுர்புஜ ரூபனாக பகவான் வந்து பார்க்கணும்ட்டு அர்ஜுனன் வந்து ஆசைப்பட்டார். குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே எனது இந்த விஸ்வரூபத்தை இப்ப அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு இவரு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ அவருதான் எக்ஸ்பிளைன் பண்றாரு. பிராமணர்கள் அத்தனை பேரு என்ன பண்றாங்க, வேதங்கள்லாம் கத்துக்கிறாங்க. வேதங்கள் படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானங்கள் நிறைய கொடுத்தாலும் புண்ணிய செயல்கள் நிறைய செஞ்சாலும் கடும் தவங்கள் செஞ்சாலும் எனது இந்த உருவத்தை இவ்வுலகில் ஜட உலகில் காண்பது என்பது இயலாதாகும். இந்த ஜட உலகத்துல எவ்வளவு இதெல்லாம் வந்து பண்ணினா கூட நான் வந்து அவ்வளவு ஈஸியா நான் வந்து காட்சி அளிக்க மாட்டேன் இந்த உருவத்துல அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பி உள்ளாய். இனி நான் இது முடிவு பெறட்டும். என் பக்தனே எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம் அப்படின்ட்டு வந்து சதுர்புஜ ரூபன் அப்புறம் வந்து 2 கைகளோட வர்றாரு. சஞ்சயன் சொல்றாரு. சஞ்சய் உவாச்ச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயமாஸ பூயக ஆஸ்வாசயாமாஸ ச பீதமேனம் பூத்வா புனः சம்யவபுர்மகாத்மா. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரன் கிட்ட வந்து சொல்றாரு, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். வந்து பயந்து போயிட்டார் ரொம்ப அப்படின்னே அவருக்கு வந்து இந்த மாதிரி தன்னோட 4 கைகள் அப்புறம் வந்து 2 கைகளோட அவர் வந்து காட்சி அளிக்க ஆரம்பிச்சார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அர்ஜுனர் வந்து மேலும் சொல்றாரு, கிருஷ்ணரையா கிருஷ்வேத மானுஷம் ரூபம் தவ சம்யம் ஜனார்த்தன இதானீம் அஸ்மி சம்ருத்த
சசேதா பிரக்ருதிம் கதக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்ட போது அர்ஜுனன் கூறினார், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்ற தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. இப்பதான் எனக்கு வந்து அமைதியாச்சு. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். இத்தனை நேரமா எனக்கு பயம் எடுத்து போயிடுது. எல்லாத்தையும் ஒரே இடத்துல கோரமான பற்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயந்துட்டேன் கிருஷ்ணா. நீங்க இப்ப பார்க்கும்போதுதான் எனக்கு வந்து ரொம்ப அமைதியாயிடுது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுக்கு பகவான் வந்து சொல்றாரு, ஸ்ரீ பகவான் சுதூர் தர்ஷம் இதம் ரூபம் திருஷ்வான் அசி யன்மம தேவா அப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்சினக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த ரூபம், இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதாவது 2 கைகளோட ரூபத்தை வந்து அவங்க பார்க்கணும்னு விருப்பப்படுவாங்க எப்பவுமே. இப்ப உனக்கு வந்து நான் காட்சி அளிக்கிறது எப்பவுமே நான் சதுர்புஜ ரூபனாக இருக்கின்றேன் இதுல இருக்கும் போது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவரு எப்படி இருக்காரு? பக்தியாத் அனன்யயா சக்ய அகம் ஏவம் விதோ அர்ஜுன ஞாதும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி அதாவது களங்கமே இல்லாத பக்தி துண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். சோ அதனால கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட ஒரு தூசி அளவு கூட சந்தேகம் இருக்கக்கூடாது பகவான் பேர்ல. ஃபுல் டோட்டல் சரணா. அதுதான் அந்த தண்டவத் பிரணாமம். சகலமும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தா மாத்திரம்தான் என்ன இப்போ இந்த ரூபத்தை வந்து பார்க்க முடியும். நீ அப்பேற்பட்டவன், ஆனால நீ பார்க்க முடியாது அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களை உன்னால் நுழைய முடியும். ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ நான் வந்து என்னை பத்தியான எல்லா ரகசியமும் உனக்கு வந்து சொல்லிட்டேன். நீ மாத்திரம்தான் அதுல நுழைய முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அடுத்தது பகவான் வந்து சொல்றாரு, பகவான் கிருஷ்ணரிடம் பிரிக்கப்படாத பக்தி சேவையை எவ்வாறு தொடங்குகிறது, நம்ம எப்படி பக்தி சேவை பண்றது அப்படின்னா, காலை 5 மணி முதல் 6 மணி வரை மந்திரம் சொல்லணும். என்ன மந்திரம்? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. கார்த்தாலேயே வந்து தொடங்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 5 மணில இருந்து உங்களுக்கு வந்து தினமே வந்து நீங்க வந்து உங்களுக்கு அந்த டெம்பிள் லிங்க் அமைச்சிருப்பாங்க. காலையில 4:30 மணிக்கு உங்களுக்கு வந்து ஆரத்திக்கு வந்து காமிக்கிறாங்க. பகவானுக்கு வந்து ஆரத்தி. அதை பாக்குறதுக்கே ரொம்ப இதுவா இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் வந்து துளசி பூஜை இருக்கும். அதுக்கப்புறம் 5 மணிக்கு உட்காந்து சாண்டிங் எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. அதோட நம்மளும் சேர்ந்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கால வேளையில பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. கொஞ்சம் சூரியன் உதயம் ஆயிட்ட அப்புறம் தான் நம்மளுக்கு பல கவலைகள் வந்து நம்மள பிடிச்சுக்கும். அதனால நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, பகவானிடம் தூய பக்தி சேவை எவ்வாறு தொடங்குகின்றது? கிருஷ்ணருக்கு உங்கள் இதயத்தை வழங்குங்கள். உங்களுடைய இதயத்தை வழங்கினீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஆபத்துகளிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். சோ இதுதான் கடைசி ஸ்லோகம். கர்ம குருண்மத் பரமோ. ஹரே கிருஷ்ணா. மத் பக்த சங்க வர்ஜிதக நிர்வைர சர்வ பூதேஷு மாம் ஏதி பாண்டவ. ஹரே கிருஷ்ணா. அதான் பக்தியோட எல்லையை பத்தி வந்து சொல்றாரு. ஏன்னா நாளைய அந்த 12வது அத்தியாயம் நாளையோட வந்து பக்தி யோகம் வந்து முடியடைகிறது. சோ அப்போ வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்பவே வந்து சொல்லிடுறாரு என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வந்து பக்தி சேவையில இருக்கின்றார்களோ, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றான். இதை வந்து நம்ம ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கலாம். டிக் நம்ம இருக்கமா அப்படின்றத டிக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. சோ இல்லையா அப்படின்னா அதுக்கு முன்னேறதுக்கு வழி எதுவுமே வந்து பகவான் வந்து ஃபோர்ஸே பண்ணவே மாட்டாரு. நீ வந்து எப்பவுமே வந்து நீ உண்மையான பக்தி ஆகணும் அப்படின்னா பகவான் அதுக்கு நீ வந்து தகுதியானவனான்றது நாமளே தான் டிசைட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து பகவான் வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஸோ ஹெல்ப் பண்ணும்போது நம்ம வந்து இந்த ஜென்மால இல்லையா, உங்களுக்கு எல்லாம் நிறைய டைம் இருக்கு.
இப்ப எங்களுக்கெல்லாம் வந்து சொல்ல முடியாது எந்த சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னு. சோ நம்மளுக்கு வந்து இந்த இந்த ஜென்மால நான் இவ்வளவு வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்னா அடுத்த ஜென்மால வந்து இதுல இருந்தா வந்து கணக்கு எடுப்பாங்க. நான் 60% 40% இருந்தது, அந்த 41%ல இருந்து அடுத்த ஜென்மால இருந்து ஆரம்பமாகும் பக்தி சேவை அப்படின்ட்டு வந்து சொல்றது. அதனால நம்ம எப்பவுமே வந்து பக்தி தொண்டு எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகவே ஆகாது. யாருமே இங்க வந்து வேஸ்ட் கிடையாது அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அறிமுகம் இங்க வந்து யார் அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா நாரத மகரிஷி வந்து சொல்றாங்க. நாரத மகரிஷி என்ன பண்றாரு அப்படின்னா துவாரகால தான் கிருஷ்ணர் இருக்காரு. சத்தியபாமாவிடம் வந்து பேசிட்டு இருக்காரு. அப்போது கிருஷ்ணர் வந்து சத்தியபாமாவிடம் வெளிப்படுத்தும் அன்பு அவ்வளவு உண்மையானதல்ல, உண்மையில் ருக்மணி தான் அவருக்கு மிகவும் பிரியமானவர் என்று கூறி ஏமாற்றுகின்றார். சோ நாரதரை எல்லாருக்குமே தெரியும்ல, அவர் வந்து கொஞ்சம் கலகம் பண்ணுவாரு அப்படின்றதெல்லாம். இதுக்கு அப்படின்னா நன்மையில தான் ஒரு மதியம், இது ஒரு பர்ஃபெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்காக தான், வேற ஒண்ணுமே இல்லை. சோ ருக்மணி தான் ருக்மணி கிட்டதான் ரொம்ப ஆசையா இருக்காரு கிருஷ்ணர். இதை தாங்க முடியாது என்ன பண்ணிட்டாங்க சத்தியபாமா அது நிரூபிக்க நாரதருக்கு சவால், நீ அது நிரூபிச்சு காமினி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ சத்தியபாமா என்ன பண்ற, உடனே நாரதர் சொல்றாரு, சத்தியபாமா நீ ஒரு விரதத்தை கொள்ள வேண்டும். கிருஷ்ணரை எனக்கு தானமாக தந்து விட்டு கிருஷ்ணரின் எடைக்கு எடை செல்வம் கொடுத்து அவரை மீட்டெடுக்க வேண்டும். இந்த துலாபாரம் செய்வதில் வெற்றி பெற்றால் கிருஷ்ணரின் அன்பு உன் மீது பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ என்ன பண்றாங்க, இதோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இதோ என் நகைகள் பொற்காசுகள் அனைத்து பொன்மணிகள் மற்ற வைரங்களை இந்த துலாபாரத்தில் வைத்து விடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வைக்கிறாங்க. சத்தியமா உடனே நாரதர் வந்து சொல்றாரு, சத்தியபாமா உன் அனைத்து தங்கத்தையும் வைத்த பின்னும் துலாபாரம் சிறிது கூட நகரவில்லை. இதை செய்ய முடியாவிட்டால் கிருஷ்ணர் உன்னை எனது விருப்பப்படி செய்ய வேண்டிய அடிமையாகி விடுவார். வேண்டுமென்றால் ருக்மணியிடம் உதவி கேட்டுப்பார் அப்படின்ட்டு வந்து நாரதர் கிட்ட வந்து சொல்றாரு. சத்தியபாமா உடனே, அக்கா நீங்க தான் எனக்கு இப்போது நம் கணவரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி கிட்ட வந்து கேட்கிறாங்க. ருக்மணியோ, பகவானே இதோ இந்த புனித துளசியின் ஒரு இலையை நான் மிகுந்த பக்தியோடு உங்களுக்கு முழு மனதோடு சமர்ப்பிக்கின்றேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த இக்கட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை வைக்கிறாங்க. என்ன நாரதர் சொல்றாரு, என்ன அதிசயம், ஒரு சிறிய துளசி இலை கிருஷ்ணரின் எடையை சமன்படுத்தி துலாபாரத்தை நகர்த்தி விட்டது. ஹரே கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இதுதான் வந்து தூய பக்தியால் மட்டுமே கிருஷ்ணரை வந்து ஈர்க்க முடியும். இதுதான் வந்து சத்தியபாமா வந்து யாரு, கிருஷ்ணருடைய மனைவி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. முடிவுரை என்ன அப்படின்னா, துளசியின் முக்கியத்துவத்தையும் எந்த ஒரு பொருள் செல்வத்தையும் விட கடவுளுக்கு ஒரு தாழ்மையான பிரசாதம் எவ்வாறு பெரியது என்பதையும் இந்த கதை அடிக்கடி மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றது. சோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஒரு இலைதான், அது ஒரு இதுதான், செடிதான், பட் இருந்தாலும் அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு அப்படின்ட்டு இந்த உரையாடல் மூலமா நம்மளுக்கு வந்து தெரிய வருது. சோ இதோட இந்த அத்தியாயம் முடிவு பெறுகின்றது. சோ 16வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அர்ஜுனன் வந்து தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் வந்து ரிக்வெஸ்ட் பண்றாரு. உடனே பகவான் வந்து தனது உலகளாவிய வடிவத்தை வந்து விவரிக்கின்றார், எப்படி இருக்கும் அப்படின்றது ஃபர்ஸ்ட் சொல்றாரு. அடுத்தது வந்து யூனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனன் வந்து பாக்குறாரு. அர்ஜுனன் பார்த்துட்டு தன்னோட அனுபவத்தை எல்லாம் வந்து சொல்றாரு, எப்படி இருக்கு, அநேக கண்கள் அநேக வாய்கள், பகவானை வந்து வர்ணிக்கிறார், எல்லாம் வந்து பண்ணிட்டு என்ன எண்ணில் அடங்காததெல்லாம் இருந்துட்டு இருக்கே, கிருஷ்ணா நீங்க யாரு, வாயெல்லாம் எரியறது, எல்லாரும் உள்ள போறாங்க, நீங்க யாரு அப்படின்ட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்கும்போது கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, காலோஸ்மி, நான் வந்து காலம், நான் எல்லாரையும் அழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. உடனே என்ன பண்றாரு, இந்த எரிகிற வாயெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு வந்து அர்ஜுனனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஜபம் பண்ண ஆரம்பிச்ச உடனே மத்த எல்லாருமே வந்து பண்றாங்க, முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் வந்து பண்றாங்க. சோ இதை பாக்குறதுக்கு அது என்ன அப்படின்னா, அவர் வந்து ரிக்வெஸ்ட் பண்றாரு, கிருஷ்ணா இதெல்லாம் போறோம், நீ வந்து உன்னோட சுய வடிவத்துல வந்துரு அப்படின்னு வந்து அவர் வந்து முதல்ல சதுர்புஜ ரூபனாகவும் அடுத்தது வந்து 2 கைகளாகவும் வந்து அவருக்கு வந்து காட்சி அளிக்கின்றார். அப்போ வந்து சொல்றாரு, அர்ஜுனா நான் உனக்கு ஏன் இந்த காட்சி தரேன் அப்படின்னா, நீ ஒரு தூய பக்தன், அதனால நான் உனக்கு இது தரேன், காட்சி தரேன், மத்தவங்களுக்கு எல்லாம் இது வந்து கிடைக்காது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. யாருக்கெல்லாம் கிடைக்கிறது இல்ல, தேவர்கள் ரிஷிகள்லாம் கூட இதை பாக்குறதுக்கு ரொம்ப வந்து ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கல, உனக்கு கிடைச்சிருக்கு பாரு அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. சோ
இதோட இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகின்றது. வாஞ்சகல்பதர்வேஷ கிருபா சிந்தவ்யேவச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா எல்லாருமே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா.